பொதுவா நம்ம எல்லா கோவில்லயும் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவில் மணிகள். நம்ம இந்த கோவில் மணிகள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்ல மட்டும் இல்லங்க. பல நாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, கோவில்ல இந்த மாரி மணிகள் வந்து இருக்குங்க. ஏன் இந்த கோவில் மணிகள் வந்து நம்ம பயன்படுத்துறோம்? இது பின்னாடி இருக்கிற ரகசியத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பொதுவா கோவில் மணிகள் பார்த்தீங்கன்னா, ஒரு வகை உலோகத்தால செய்யப்பட்டது இல்லைங்க. இது வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ இரும்பால செய்யப்பட்ட மணிகள் அப்படின்ட்டு கிடையவே கிடையாது. பொதுவாவே கோவில் மணிகள்னு சொல்லும்போது பல வகை உலோகங்கள சேர்த்து தாங்க வந்து பண்ணுவாங்க. காப்பர், லெட், ஜிங்க், நிக்கல், குரோமியம், மெக்னீசியம் அந்த மாரி பல வகை உலோகங்கள சேர்த்து தான் கோவில் மணிகள் வந்து தயாரிப்பாங்க. இந்த மாரி தயாரிக்கிற விதத்தினால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மணிகள்ல ஒரு தனித்துவமான ஒலி வந்து வருங்க. அந்த ஒலிய நம்ம கேட்கும்பொழுது, நம்ம இரு பக்கம் மூளையும் வந்து பார்த்தீங்கன்னா, சிறப்பா இயங்குறதுக்கான ஒரு நல்ல வழிங்க. இதனால தான் கோவில்ல மணிகள் வந்து இருக்கு. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாரி நெறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.